மகாகவி பாரதியின் காற்று ஒரு வீட்டு மேடையிலே ஓலை பந்தல் தென்னை ஓலை குறுக்கும் நெடுக்குமாக ஏழெட்டு மூங்கில் கழிகளை சாதாரண கயிற்றினால் கட்டி மேலே தென்னை ஓலைகளை விரித்திருக்கிறது ஒரு மூங்கில் கழியிலே கொஞ்சம் மிச்ச கயிறு தொங்குகிறது ஒரு ஜான் கயிறு இந்த கயிறு ஒரு நாள் சுகமாக ஊசலாடி கொண்டிருந்தது பார்த்தால் துளி கூட கவலை தெரியவில்லை சில சமயங்களில் அசையாமல் உம் என்று இருக்கும் கூட கூப்பிட்டால் ஏன் என்று கேட்காது இன்று அப்படி இல்லை குஷால் வழியிலிருந்து எனக்கும் இந்த கயிற்றுக்கும் சிநேகம் நாங்கள் அடிக்கடி வார்த்தை சொல்லிக்கொள்வதுண்டு காற்றினிடத்தில் பேசினால் அது மறுமொழி சொல்லுமா பேசிப்பார் மறுமொழி கிடைக்கிறதா இல்லையா என்பதை ஆனால் அது சந்தோஷமாக இருக்கும் சமயம் பார்த்து வார்த்தை சொல்ல வேண்டும் இல்லாவிட்டால் முகத்தை தூக்கி கொண்டு சும்மா இருந்துவிடும் பெண்களைப் போல எது எப்படி இருந்தாலும் இந்த கயிறு பேசும் அதில் சந்தேகமே இல்லை ஒரு கயிறு சொன்னேன் இரண்டு கயிறு உண்டு ஒன்று ஒரு சான் மற்றொன்று முக்கால் சான் ஒரு ஆண் மற்றொன்று பெண் கணவனும் மனைவியும் அவை இரண்டும் ஒன்றையொன்று மோக பார்வைகள் பார்த்து கொண்டும் புன்சிரிப்பு சிரித்துக்கொண்டும் வேடிக்கை பேச்சு பேசிக்கொண்டும் ரசப்போக்கிலே இருந்தன அத்தருணத்திலே நான் போய் சேர்ந்தேன் ஆண் கயிற்றுக்கு கந்தன் என்று பெயர் பெண் கயிற்றுக்கு பெயர் வள்ளியம்மை மனிதர்களைப் போலவே துண்டு கயிறுகளுக்கும் பெயர் வைக்கலாம் கந்தன் வள்ளியம்மை மீது கையை போட வருகிறது வள்ளியம்மை சிறிது பின்வாங்குகிறது அந்த சந்தர்ப்பத்திலே நான் போய் சேர்ந்தேன் என்ன கந்தா சௌக்கியந்தானா ஒருவேளை நான் சந்தர்ப்பம் தவறி வந்து விட்டேனோ என்னவோ போய் மற்றொரு முறை வரலாமா என்று கேட்டேன் அதற்கு கந்தன் அட போடா வைதிக மனுஷன் முன்னே கூட லஜ்ஜைய என்னடி வள்ளி நமது சல்லாபத்தை ஐயர் பார்த்ததிலே உனக்கு கோபமா என்றது சரி சரி என்னிடத்தில் ஒன்றும் கேட்க வேண்டாம் என்றது வள்ளியம்மை அதற்கு கந்தன் கடகடவென்று சிரித்து கை தட்டி குதித்து நான் பக்கத்தில் இருக்கும்போதே வள்ளியம்மையை கட்டி கொண்டது வள்ளியம்மை கீச்சு கீச்சென்று கத்தலாயிற்று ஆனால் மனதுக்குள்ளே வள்ளியம்மைக்கு சந்தோஷம் நாம் சுகப்படுவதை பிறர் பார்ப்பதிலே நமக்கு சந்தோஷந்தானே இந்த வேடிக்கை பார்ப்பதிலே எனக்கு மிகவும் திருப்திதான் உள்ளதை சொல்லிவிடுவதிலே என்ன குற்றம் இளமையின் சல்லாபம் கண்ணுக்கு பெரியதோர் இன்பம் அன்றோ வள்ளியம்மை அதிக கூச்சலிடவே கந்தன் அதை விட்டுவிட்டது சில க்ஷணங்களுக்கு பின் மறுபடி போய் தழுவி கொண்டது மறுபடியும் கூச்சல் மறுபடியும் விடுதல் மறுபடியும் தழுவல் மறுபடியும் கூச்சல் இப்படியாக நடந்து கொண்டே வந்தது என்ன கந்தா வந்தவனிடத்தில் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன் என்கிறாயே வேறொரு சமயம் வருகிறேன் போகட்டுமா என்றேன் அட போடா வைதிகம் தானே பார்த்து கொண்டிருக்கிறாய் இன்னும் சிறிது நேரம் நின்று கொண்டிரு இவளிடம் சில விவகாரங்கள் தீர்க்க வேண்டியிருக்கிறது தீர்ந்தவுடன் நீயும் நானும் சில விஷயங்கள் பேசலாம் என்று இருக்கிறேன் போய்விடாதே இரு என்றது நின்று மேன்மேலும் பார்த்து கொண்டிருந்தேன் சிறிது நேரம் கழிந்தவுடன் பெண்ணும் இன்ப மயக்கத்திலே நான் நிற்பதை மறந்து நாணத்தை விட்டுவிட்டது உடனே பாட்டு நேர்த்தியான துக்கடாக்கள் வரிக்கு ஒரு வர்ணமெட்டு இரண்டே சங்கதி பின்பு மற்றொரு பாட்டு கந்தன் பாடி முடிந்தவுடன் வள்ளி இது முடிந்தவுடன் அது மாறி மாறி பாடி கோலாகலம் சற்று நேரம் ஒன்றையொன்று தொடாமல் விலகி நின்று பாடிக்கொண்டே இருக்கும் அப்போது வள்ளியம்மை தானாகவே போய் கந்தனை தீண்டும் அது தழுவிக்கொள்ள வரும் இது ஓடும் கோலாகலம் இங்கனம் நெடும் பொழுது சென்ற பின் வள்ளியம்மைக்கு களி ஏறிவிட்டது நான் பக்கத்து வீட்டிலே தாகத்துக்கு ஜலம் குடித்துவிட்டு வரப்போனேன் நான் போவதை அவ்விரண்டு கயிறுகளும் கவனிக்கவில்லை நான் திரும்பி வந்து பார்க்கும்போது வள்ளியம்மை தூங்கிக் கொண்டிருந்தது கந்தன் என் வரவை எதிர்நோக்கி இருந்தது என்னை கண்டவுடன் எங்கேடா போயிருந்தாய் வைதிகம் சொல்லிக் கொள்ளாமல் போய்விட்டாயே என்றது அம்மா நல்ல நித்திரை போலிருக்கிறதே என்று கேட்டேன் ஆஹா அந்த க்ஷணத்திலே கயிற்றிலிருந்து வெடித்து வெளிப்பட்டு என் முன்னே நின்ற தேவனுடைய மகிமையை என்னென்று சொல்வேன் காற்று தேவன் தோன்றினான் அவன் உடல் விம்மி விசாலமாக இருக்கும் என்று நினைத்திருந்தேன் வைர ஊசி போல ஒளி வடிவமாக இருந்தது நமஸ்தே வாயு துவமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி காற்றே போற்றி நீயே கண்கண்ட பிரம்மம் அவன் தோன்றிய பொழுதிலே வானம் முழுவதும் சக்தி நிரம்பி கனல் வீசிக்கொண்டிருந்தது ஆயிரம் முறை அஞ்சலி செய்து வணங்கினேன் காற்று தேவன் சொல்வதாயினன் மகனே ஏதடா கேட்டாய் அந்த சிறிய கயிறு உறங்குகிறதா என்று கேட்கிறாயா இல்லை அது செத்து போய்விட்டது நான் சக்தி என்னுடன் உறவு கொண்ட உடல் இயங்கும் என் உறவில்லாதது சபம் நான் பிராணன் என்னாலேதான் அச்சிறு கயிறு உயிர் திருந்து சுகம் பெற்றது சிறிது களை பெய்திய உடனே அதை உறங்க இறக்க விட்டுவிடுவேன் துயிலும் சாவுதான் சாவும் துயிலே நான் விளங்கும் இடத்தே அவ்விரண்டும் இல்லை மாலையில் வந்து ஊதுவேன் அது மறுபடி பிழைத்துவிடும் நான் விழிக்கச் செய்கிறேன் அசையச் செய்கிறேன் நான் சக்தி குமாரன் என்னை வணங்கி வாழ்க என்றான் காற்றே போற்றி நீயே கண்கண்ட பிரம்மம் மகாகவியின் இந்த காற்றோடு உறவாடுங்கள் நாளை மற்றொரு சுவாரஸ்யத்துடன் நான் கோதை ஜோதி உங்களை சந்திக்கிறேன் நன்றி